வணக்கம், நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்றைக்கி நம்ம ஓசிமம் சாங்டம் அப்படின்ற மதர் டிஞ்சர் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட கருந்துளசி செடியிலேருந்து தயாரிக்கக்கூடிய ஹோமியோபதி மருந்து தான் ஓசிமம் சாங்டம். இது பார்த்தோம்னா நமக்கு நெஞ்சு சளி இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, இருமல் இருக்குது, ஜலதோஷம் இருக்குது, தும்மல் இருக்குது அப்படின்னா இந்த மருந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி இருமும்போது தும்மும்போது நெஞ்சில் வலிக்குது அப்படின்னு நெஞ்சை பிடிச்சிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான இருமல் இருக்குது அப்படின்னாலும், தும்மல் இருக்குன்னாலும், மார்பு சளி இருக்குன்னாலும், ஆஸ்துமா வீசிங் இருக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த ஓசிமம் சாங்டம் அப்படின்ற மருந்தை கொடுக்கலாம். அது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றில் பூச்சி இருக்குனாலும் இந்த மருந்தை கொடுக்கலாம். ஸோ இது 1/4 டம்ளர் தண்ணியில் 10 சொட்டு போட்டு 3 நேரம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மார்பு சளி அழகாக சரியாகி வீசிங் இருமல்லாம் சரியாகும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.